गुरुभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगद्धिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। हरे कृष्णा माता जी। हरे कृष्ण। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पार्श्वसात्य देशतारिणे नमो महावदरञ्जाय कृष्ण प्रेम प्रदायिने कृष्णाय कृष्ण चैतन्य नामिने गौरत्वेष नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण प्रभु जी हरे कृष्ण। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा। சரி, நான் ஒரு மங்களாச்சரம் பண்ணிடுறேன். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஹரே கிருஷ்ணா. குருக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. இன்னைக்கு அத்தியாயம் 15 புருஷோத்தரமான யோகம், அதாவது பகவான் கிருஷ்ணனுடைய யோகா அதுன்னு சொல்ல முடியும். ரொம்ப அருமையான இடத்துல நம்ம வந்திருக்கிறோம். हरे कृष्णा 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 हरे कृष्णा माताजी। हरे कृष्णा. அதற்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி ஏற்படுத்த ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் நம் மனைவி சார்பாக ஒரு சின்ன பிரார்த்தனை ஆரம்பிப்போம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌரவ. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம ராம ராம் ஹரே. சரி, நேற்று நாம பார்த்தது 14 அத்தியாயத்துல நம்ம ஏற்கனவே முடிவை பார்த்திருக்கோம். இன்னைக்கு 15 அத்தியாயத்தோட ஒரு கண்ணோட்டம் பார்த்துடலாம். சரிங்களா? மொத்தம் இந்த அத்தியாயம் வந்து 20 பதம் தான். ரொம்ப அது 20 பதம் சொல்லலாம். ஆனா அது பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் இழுத்துக்கிட்டே போகும். அந்த மாதிரி பதம் இது. நம்ம கோவில இருந்து கொஞ்சம் சீக்கிரமா முடிக்க சொல்லியிருக்காங்க. இந்த மாசத்துலயே முடிக்கணும். இன்னைக்கு காலையில இப்போ தாரணேஸ்வரி மாதாஜி போன் பண்ணி சொன்னாங்க, சீக்கிரமா முடிங்க பிரபு, உங்களுக்கு பின்னாடி ஆரம்பிச்சவங்க எல்லாம் முடிச்சுட்டாங்க அப்படின்னாங்க. சரி, முடிக்கிற மாதாஜி இன்னும் 3 அத்தியாயம் தான் இருக்கு அப்படின்னு. 4 அத்தியாயம் இருக்குல்ல இன்னையோட. சரி, 20 ஸ்லோகம் தான் இந்த அத்தியாயத்துல. முதல்ல 1ல இருந்து 5வது பதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா வீடா விடுதியா. வீடா விடுதியான்னு பாத்தீங்கன்னா நாம இருக்கிற இடம் வந்து வீடா இல்ல விடுதியா. நாம இருக்கிறது வந்து விடுதிதான். இது நம்ம வீடு கிடையாது. நம்ம வீடு எதுன்னா கோலோகலம் பிருந்தாவனம். அதுதான் பகவானுடைய லோகம் தான் நம்ம வீடு இல்லைங்களா. இப்ப நாம வந்திருக்கிறது சுற்றுலா வந்திருக்கிறோம். அதை பத்தி ரொம்ப அழகா 5வது பதம் வரைக்கும் பார்க்க போறோம். பௌதீக உலகம் தற்காலிகமானது, ஆன்மீக உலகம் நம்மளுடைய சொந்த வீடு. அதை புரிந்து கொள்வர் வேதங்களை அறிபவர். இந்த 3 சாராம்சம் மூலியமாக இந்த 5 பதம் மூலியமா விளக்கமா பகவான் கொடுக்கிறார். ஆன்மீக உலகம் 6ல இருந்து 11வது பதம். ஆன்மீக உலகின் பண்புகள் என்ன, பௌதிக உலகின் பண்புகள் என்ன, பகவான் கிருஷ்ணன் நமது இழந்த தொடர்பை புதுப்பிக்கிறார். அதே மாதிரி பராமரிப்பாளர் 12ல இருந்து 15வது பதம் வரைக்கும். உடல் மனம் ஆத்மா. உடல் நம்ம ஆத்மா இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். சாரம் அதாவது 16ல இருந்து 20 பதம் வரைக்கும். அது என்ன சொல்றது, வீழ்ச்சி அடையக்கூடிய ஜீவன்கள் யார், வீழ்ச்சி அடையாத ஜீவன்கள் யார். வீழ்ச்சி அடையக்கூடிய ஜீவன்கள் பாத்தீங்கன்னா தனிந்து அனுபவிக்க விரும்பும், எப்பொழுதுமே பௌதிக உலகில் இருப்பவர். அதே வீழ்ச்சி அடையாதவர்கள் எப்பொழுதுமே பகவான் கிருஷ்ணர் இருக்க விரும்புவோம், எப்பொழுதுமே ஆன்மீக உலகை விட்டு செல்வதில்லை. ஸோ இந்த மாதிரி செயல்பாடுகள் நம்ம ரொம்ப அழகா பார்க்க போறோம் இந்த அத்தியாயத்துல. இப்ப இந்த அத்தியாயத்தை 4ஆ பிரிச்சிருக்கோம். இப்ப நாம வந்து வீடா விடுதியா அந்த சாராம்சம் மூலியமாக 5 பதங்கள் பார்க்கலாம். இப்ப எல்லாருக்குமே தெரியும், வீடுன்னும் போது நம்மளுடைய பகவானுடைய வைகுந்தம் தான். நம்மளுடைய வீடு சொந்த வீடு அதுதான் இல்லைங்களா. பகவானுடைய வாதம் தான் நம்மளுடைய வீடா இருக்கு. ஆனா நம்ம எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுற்றுலா வந்திருக்கிறோம். சுற்றுலா வந்து நாம இதை நம்ம நினைக்கிறோம், இதை நம்ம சொந்த வீடுன்னு நினைக்கிறோம்.
ஆக்சுவலி சொந்த வீடே கிடையாது. நம்ம வீடு சொந்த வீடு, பகவானுடைய லோகம் தான் நம்மளுடைய சொந்த வீடு இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, ஒரு விளக்கம் கொடுக்கலாம். இந்த இந்த அத்தியாயம் ஆரம்பிச்சிட்ட பிறகு பகவான் ரொம்ப அழகா கொடுக்க போறார். அதில் வச்சு நம்ம பார்த்துட்டே போகலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். हरे कृष्ण प्रभुजी। श्री भगवान उवाच ऊर्ध्वमूलं मदत्साहम् अस्वत्थं प्राहुरव्ययं छन्दांसि यस्य पर्णानि यस्तं वेद स वेदवित्। हरे कृष्ण प्रभुजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த முதல் பதத்திலே பகவான் ரொம்ப அழகா இதுல கொடுக்கிறார். புருஷோத்தரமான முழுமுழு கடல் கூறினார். மேல் நோக்கிய வேர்களும் கீழ் நோக்கிய கிளைகளும் வேத பதங்களும் இலைகளாக கொண்ட ஒரு ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகிற இம்மரத்தின் அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன் அப்படின்றார். மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன். இப்ப பாத்தீங்கன்னா, அதாவது இது ஒரு ஆலமரம். இந்த ஆலமரத்துல இப்போ தண்ணியில நாம இப்ப ஆத்துல ஒரு குளம் மாதிரி இருக்கு. படத்துல பாக்குறீங்க இல்லையா? இந்த மாதிரி இருக்கும்போது பாத்தீங்கன்னா, இந்த இடம், இந்த தண்ணியில பாக்குற அந்த பிம்பம் பாத்தீங்கன்னா, இது பௌதீகம். இது பௌதீகம். இந்த மேல் இடம், இந்த மேல இருக்கிற இடம் பாத்தீங்கன்னா, இதுதான் நிஜம். இது பாத்தீங்கன்னா, இந்த நிஜம் தான் நம்மளுடைய ஆத்மா, நம்மளுடைய ஆத்மாவுடைய செயல்பாடு. இது பாத்தீங்கன்னா, இது பௌதீக செயல்பாடு. அந்த தண்ணியில பாக்குற நிழல் பாத்தீங்கன்னா, இது பௌதீக செயல்பாடு. ஆனா நாம என்ன பண்றோம்னு வச்சீங்கன்னா, நம்ம இதுதான் நிஜம்னு நினைக்கிறோம். இது பௌதீகம், இது மேல இருக்குது ஆன்மீகம். நாமெல்லாம் பகவானுடைய நிழல்கள், நாம எல்லாமே பிம்பம். ஆனா பகவான் இருக்கிறது நிஜம், அவருடைய நிழல் தான் நாம எல்லாருமே. அந்த நிழல் தான் பௌதீக உலகம் சொல்லப்படுது இல்லைங்களா? அப்போ நிழல் இருக்குன்னா அப்போ நிஜம் இருக்கு இல்லைங்களா? உண்மையானது இருக்கு இல்லையா? அதோட பிரதிபலிப்பு தான் நம்ம எல்லாருமே. ஆனா நம்ம என்ன பண்றோம்னு வச்சுக்கோன்னா, இந்த பௌதிகமான இந்த மரத்தை தான் நாம சார்ந்திருக்கோம். இப்போ இந்த படத்துல பாருங்களேன். இப்ப என்ன சொல்லப்படுதுன்னா, இதோட வேர்கள், இந்த ஆலமரத்தோட வேர்கள் பாத்தீங்கன்னா, தண்ணியில பார்க்கும்போது கீழ இருந்து மேல போகும். கீழ இருந்து மேல போகும். அப்ப இலைகளும் பாத்தீங்கன்னா எப்படி வரும்னா, இந்த இடத்துல இருந்து கீழே வளரும். அதாவது இங்க வேர்கள் பாத்தீங்கன்னா மேல போற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இலைகள் பாத்தீங்கன்னா கீழே போற மாதிரி இருக்கும் இந்த பௌதிக தன்மையில. ஆனா ரியாலிட்டியில பாத்தீங்கன்னா, நிஜத்துல பாத்தீங்கன்னா ஆலமரம் வேர் கீழே தான் வரும். மரம் இலை மேல போகும் இல்லைங்களா? அப்படியே ஆப்போசிட்டா இருக்கு. அதுதான் சொல்ல வர்றாரு. பௌதீக உலகம் கிளைகள் கீழ் வேறுமாக, அதாவது வேறு வேகமாக இருக்கும் ஆலமரம் அப்படின்னு நீர்த்தேக்கத்தில் பிரதிபலிப்பு மரம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ இதுல இன்னும் விளக்கமா பார்க்கலாம் பாருங்களேன். இந்த இடத்துல காட்டுறேன் பாருங்க. இப்ப இந்த மரத்தை திருப்பி போட்டா எப்படி இருக்கும் பாருங்க. இந்த மாதிரி பொசிஷன் இது. இந்த இடம் பாத்தீங்கன்னா பகவானுடைய இந்த வேறு என்ற இந்த மரத்தோட பௌதிகத்தோட முக்கியமான சாரம்சம் பகவானுடைய இது இடம். இந்த இடம் பாத்தீங்கன்னா இது பிரம்மாவுடைய இந்த தண்டு ஸ்டெம். இந்த ஸ்டெம் பாத்தீங்கன்னா பகவானுடைய பிரம்மாவுடைய இந்த இடம், இந்த இருப்பிடம் சொல்லப்படுது. இந்த மர கிளைகள்லாம் இருக்கு பாத்தீங்களா? இந்த மர கிளைகள் தான் பாத்தீங்கன்னா நம்மளுடைய பௌதீகம் ஆன்மீகம் கலந்தாப்புல இருக்கும். இப்ப இந்த மரத்தை ஸ்டெம் நம்ம தாண்டி போனா பிரம்மா கிட்ட போய் நம்ம அடையணும்னா, பிரம்ம நிலை அடையணும்னா இந்த இலைகள் எல்லாம் தாண்டி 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 நம்ம போகணும். அப்ப பகவான் கிட்ட போகும்போது பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள், தேவர்கள் இருக்காங்க இல்லைங்களா? பிரஜாபதிகள் இருக்கிறாங்க, ரிஷிகள் இருக்காங்க, பிரம்ம ரிஷிகள், ராஜ ரிஷிகள், இவங்க எல்லாம் இருக்கிறாங்க. இந்த மரம் கிளைகள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பௌதீகமான குணங்களை சார்ந்தது. இந்த இடத்துல பிரம்ம நிலை அடையணும்னா இதெல்லாம் தாண்டி தான் நம்ம போய் ஆகணும் இல்லைங்களா? அதுதான் இந்த இது ரொம்ப அழகா விளக்கம் கொடுத்துக்கிறாங்க. இல்ல இன்னொன்னு விஷயம் பாருங்களேன், இன்னும் புரியுற மாதிரி சொன்னேன். இதுல டவுட்னா கேளுங்க. கிளைகள் விழும், அத கீழும் வேரும் வேறு மேலுமாக இருக்கும் ஆலமரம் நீரில் மரத்தின் பிரதிபலிப்பும் ஆன்மீக உலகின் பிரம்மம் அதாவது ஆசையால் அமைந்துள்ளது. பௌதிக உலகம் ஆன்மீக உலகத்திற்கு நிஜமான மரத்தின் பிரதிபலிப்பு. அப்போ நாம என்ன பண்றோம்னு வச்சுக்கலாம், இத பகவான் என்ன சொல்ல வர்றாரு பாத்தீங்கன்னா, இந்த ஆலமரம் இது பௌதீகம். அதாவது நமக்குள்ள இருக்கிற உடல், இந்த உடல் தான் நமக்கு உடல் தான் பாத்தீங்கன்னா ஆலமரமா இருக்கு.
இந்த உடல் ஆரம்பமா இருக்கனால இது வந்து நிஜம் கிடையாது, இது மாய அப்படின்றார் பகவான். அப்போ இந்த உடல் சார்ந்த செயல் நம்ம இது பண்ற செயல் பண்ண 24 மூலக்கூறுகள் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஞானேந்திரங்கள், இந்திரிய கர்மேந்திரங்கள், இந்த மாதிரி 24 மூலக்கூறுகளுங்களா, அது எதால வெட்ட முடியும்? இந்த பற்றற்ற ஆயுதத்தால தான் வந்து இந்த மரத்தை நம்ம வெட்ட முடியும் அப்படின்றத பகவான் வந்து இதுல கொடுக்குறார். அப்போ அந்த பற்றற்ற தன்மை எப்படி நம்ம வர வைக்க முடியும்? அந்த ஆயுதத்தை எப்படி நம்ம எடுக்க முடியும்னு பாத்தீங்கன்னா, ஆன்மீக உலகிற்கு செல்ல வேண்டும் என்ற திவ்யமான ஆசையை வளர்த்துக் கொள்வதால் ஒருவனால் இந்த பௌதிக பந்தத்திலிருந்து விடுபட முடியும். அப்போ அந்த நிஜத்தை நம்ம தேடி போகணும். நிஜம்ன்றது நம்முடைய ஆத்மா. உடல் சார்ந்து பார்க்கும்போது 24 மூலக்கூறுகள் வச்சு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அது பௌதீகம். அந்த பௌதீகத்தை வெளியே போனோம்னா பகவானுடைய ஹரிபக்தி மூலியமா தான் நாமும் அதை அடைய முடியும் இல்லைங்களா? ஹரிபக்தியோட இருந்தாதான் பகவானுடைய ஆன்மீகத்தை நம்ம அடைய முடியும். அதுதான் இந்த இதுல கொடுக்குறார். இன்னும் 2வது 3வது பாதத்துல பார்க்கும்போது இன்னொரு விரிவா நமக்கு சொல்ல வர்றார். பார்ப்போமா? இப்ப அதுக்கு முன்னாடி சில பிரபுபாதா ஒரு சில விளக்கம் கொடுக்கிறார். என்ன விளக்கம் பாத்தீங்கன்னா, உலகில் போலிகள் ஏராளமாக உள்ளன. ஏன்னா உலகமே வந்து ஒரு மாயத்தான். உலகமே ஒரு மாயத்தான். நிறைய போலிகள் இருப்பாங்க. நிஜமும் இருக்கு, போலிகள் இருக்கு இல்லைங்களா? எல்லாவற்றுக்கும் ஒரு போலி உள்ளது. அதாவது ரீபக் அதை வாங்கினாலும் அதாவது ரூபக் அதாவது நிற்கிறது. அதே போலத்தான் அதே போல போலியானது நாம் அசலான் என்று ஒன்று தேர்ந்தெடுப்போம். அதுல என்ன சொல்றாருன்னா, பிரதிபலிப்பு உண்மையானது அல்ல, ஆனால் அது உண்மை இருப்பதை சுட்டி காட்டுகிறது. பௌதிக உலகம் மற்றும் அதன் வேற்றுமைகளை அனுபவம் உண்மையான ஆன்மீக உலகம் இருப்பதை சுட்டி காட்டுகிறது. அந்த விஞ்ஞானம் புரியணும் நமக்கு. அந்த விஞ்ஞானம் புரியனா நமக்கு ஞானம் வேணும் இல்லைங்களா? அந்த ஞானம் எது மூலியமா கிடைக்கும்? இந்த வேதங்கள் மூலியமா, இந்த உபநேசங்கள் மூலியமா, சில பிரபுபாதா மாதிரி ஆச்சாரிகள், சங்கராச்சாரியார் ஆரியார் இருக்காங்க, ஸ்ரீ ஆதிசங்கரர் இருக்கிறார், ராமானுஜர் இருக்கிறார். சோ இந்த மாதிரி மகான்கள் மூலியமா தான் நமக்கு அந்த ஞானம் கிடைக்குது இல்லைங்களா? அதுதான் ரொம்ப அழகா சுட்டி காட்டுறாரு. இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்குமே எப்படி நாம் நம்மை பிரதிபலிப்பது என்பது மீட்பதுன்னு பாத்தீங்கன்னா, உண்மையான பதவி, பற்றுதல் மூலம் பற்றற்ற தன்மை, பௌதிக இயற்கையின் மீதான அதே மாதிரி அதிகாரத்தன்மை விடுதல். இந்த 4 சாராம்சம் மூலியமா தான் பகவான் ரொம்ப அழகா கொடுக்கிறார். என்ன சொல்றாருன்னா, உண்மையான பதவி அப்படின்னு சொல்ல போனா நம்ம உண்மையான பதவி நம்ம என்ன அப்படின்னு யாராவது விளக்கம், இந்த 4மே விளக்கம் கொடுக்கலாமா? பாப்போமா? உண்மையான பதவி அப்படின்னு நம்ம எதை சொல்லுவோம்? நமக்கு என்ன உண்மையான பதவி இருக்கு? ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரபு. நமக்கு உண்மையான பதவி, எல்லாருக்கும் ஒரு பதவி கொடுத்திருக்காரு பகவான். இந்த 4 லட்சம் மனித பிறவிகளுக்கு உண்மையான பதவி என்ன? பிரபுஜி, உண்மையான பதவினா நம்ம வந்து இந்த பௌதீக உலகத்துல இருந்து வெளியே வந்து ஆன்மீக உலகத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு போராடுவது. பட்டுதல் மூலம் பட்டற்ற தன்மை அப்படின்னா, பட்டற்ற தன்மைனா நம்ம இந்த பந்த பாசத்துல இருக்கணும், செய்ய வேண்டிய கடமையை செய்யணும், அவங்க மேல பட்டுதல் வைக்கக்கூடாது. பௌதிக இயற்கை மீதான இந்த புலன்களுக்கு அடிமைப்படாமல், எனக்கு புரிஞ்ச அளவு அதிகாரத்தன்மை விடுதல்னா, நான் இந்த டீச்சர், நான் இப்படி, நான் அப்படி, நான் இந்த அதாவது நம்ம அந்த ஈகோல பேசத்தை விடுத்து. பிரபுஜி ஹரிபோல் மாதாஜி, ஹரிபோல், நல்லா சொன்னீங்க. ஏன்னா உண்மையான தகுதின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா, உண்மையான தகுதி நமக்கு என்ன? நாம எல்லாமே நித்திய சேவகன். அந்த பக்குவத்துல நாம இருக்கணும். பகவானுக்கு நாம நித்திய சேவகன். இதுதான் முக்கியமான பதவி நமக்கு. அதுதான் முக்கியமான இம்பார்ட்டன்ட் பதவி வந்து பாத்தீங்கன்னா, பகவானுக்கு நித்திய சேவகன். தாசர்கள் தானேங்க பிரபு? ஆமா, இதான் நம்மளுடைய பதவி. அதே வந்து பாத்தீங்கன்னா சன்னியாசி எடுத்துக்கலாம், பிரம்மச்சாரியா இருக்கலாம், இல்ல கிரகசனா இருக்கலாம், எது வேணா இருந்து போலாம். ஆனா நமக்கு உண்மையான தகுதி என்னன்னா, பகவானுக்கு தாசனா தாசியா இருக்கும். பகவானுக்கு அதுதான் நம்ம பணிவிடை தான். நம்மளுடைய உண்மையான பதவி என்ன? அதுதான் நம்மள இந்த 3 குணத்திலிருந்து நம்மள தப்ப வைக்கும். அதாவது பற்றுதல் வேணும், நம்ம குடும்ப சமுதாயம் வேணும் இல்லைங்களா? சமுதாயம் இல்லைன்னா எப்படி இருக்க முடியும்? குடும்பம் இல்லைன்னா எப்படி இருக்க முடியும்? வாழ முடியாது. பகவான் அதுக்காக தான் நம்மள எல்லாமே நம்ம இங்க வந்திருக்கிறோம். அதுதான் நம்மள எல்லாம் படைக்கப்பட்டிருக்கோம். பற்றுதல் இருக்கணும்.
அது என்னன்னா அந்த லிமிட் இருக்கு. நம்ம குடும்பத்துக்கு என்ன தேவையோ அது மாத்திரம் தான். அதுலயே பற்றற்ற தன்மையை நம்ம மாதாஜி அழகா சொன்னாங்க. அந்த பற்றற்ற தன்மையை நம்ம செயல்படும். பௌதிக இயற்கைன்னு சொல்லும் போதே பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம புலன்கள் நம்ம சொல்லி இது உடலே பௌதிகம் தான். இது இல்லாம இயற்கை வேற இருக்கு. இயற்கை எந்த ஒரு உயிரினத்து மேலேயும் எந்த ஒரு பொருள் மேலேயும் நாம வந்து பற்றுதல் இருக்கக்கூடாது. அந்த இயற்கை அது அந்த பௌதீக இயற்கை மீதான பற்றுதல் நம்ம என்னைக்குமே இருக்கக்கூடாது. அதே மாதிரி அதிகாரத்தன்மை, தான் என்ற அகந்தை, நான் தான் இந்த வீட்டுக்கு கூட மூத்தவன், நான் தான் இந்த வீட்டுக்கு தலைவன், நான் தான் இந்த வீட்டுக்கு தலைவி, அந்த மாதிரி நான் என்னுடைய பிள்ளை நீ, நான் சொல்றதா நீ கேட்கணும், அந்த மாதிரி இதெல்லாம் வந்து உரிமை உணர்வு. இதெல்லாம் அது அந்த உரிமை உணர்வு விடுபட்ட தன்மையா இருக்கணும். ஏன்னா நாம வந்து பாத்தீங்கன்னா பகவானுக்கு நித்திய சேவகன் சொல்லும் போதே பாத்தீங்கன்னா எப்படி இருக்கணும் பாருங்க நமக்கு, இல்லைங்களா? அந்த தன்மையில் இருக்கும். இதை பத்தி ரொம்ப அழகா நாம இனி படிக்க போறோம். அந்த 4 சாராம்சம் மூலியமா படிக்க போறோம். அப்போ நாம ஏதாவது ஒரு வழியை தேர்ந்தெடுத்து தான் ஆகணும். இந்த 2 வழி இருக்கு, ஏதாவது வழி தேடணும். சொந்த வழியா அல்லது கடவுள் வழியா? சொந்த வழி நம்ம திரும்ப திரும்ப இங்கதான். கடவுள் வழியினும் போது நமக்கு பிறப்பே கிடையாது, இல்லைங்களா? அது நம்ம கரெக்டா தேர்ந்தெடுத்துடணும். அதற்கு பின் அவர்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். எப்படி? பகவானுடைய உணர்வோடு செயல்படும் போது. இது அவ்வளவாக நமது வாழ்வில் நடப்பதில்லை. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்ம பௌதிகத்தில் இருக்கோம். ஏன்னா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்றோம், இருங்க ஒரு நிமிஷம். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பற்று, இந்த பற்றுதல் சில நேரத்துல வந்து நம்மளே தவிர்க்க முடியாம ஒரு இடத்துல வந்து பற்றற்ற தன்மையை நம்ம செயல்படாம மறைக்கும். ஏன்னா பற்றுதல் வந்து ரொம்ப டேஞ்சர் தான், எப்பவுமே டேஞ்சர் தான். அந்த மாயா இருக்கா பாத்தீங்களா, அந்த சத்துவ குணம், ரசோ குணம், தமோ குணம், அது நம்மள அவ்வளவு சீக்கிரமா நம்ம விடாது. நம்மள பற்றற்ற தன்மையை நம்ம செயல்படுத்த விடாது. அதுக்குதான் நம்ம 4 விதமான தன்மைகள் நம்ம பார்த்தோம், அறிகுறிகள் பார்த்தோம் போன அத்தியாயத்துல, இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி அறிகுறிகள் நம்ம உருவாக்கணும். உருவாக்கும் போது நம்ம அங்க தப்ப முடியும். அதுதான் இந்த இடத்துல வந்து அழகா சொல்றாரு. அது அவ்வளவு வாழ்க்கையில வந்து அவ்வளவு ஈஸியா நம்ம வந்து டக்குன்னு பற்றற்ற தன்மையை செயல்பட முடியாது. கொஞ்சம் கடினமா தான் இருக்கும். ஆனா இது நிரந்தர தீர்வு என்னன்னா ஆன்மீக உலகம் மட்டும்தான். பற்றோட இருங்க, ஆனா பகவானுக்கு பற்றோட இருங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா அது பற்றற்ற தன்மையை நம்ம செயல்பட ஆரம்பிச்சோம். நிரந்தர தீர்வு என்ன? ஆன்மீக உலகம் மட்டும்தான், இல்லைங்களா? அந்த 2வது பாத்திரம் ரொம்ப அழகா கொடுக்கிறார் பாருங்க. ஹரே கிருஷ்ண மத்தது. ஹரே கிருஷ்ணா பிரபு. பதம் 2. அதசோர்த்வம் பிரஸ்ருதாஸ்தஸ்ய சாகா குணப்ரவ்ருத்தா விஷயா பிரவாலா அதశ్చ மூலான்யனுசந்ததானி கர்மானுபந்தீனி மனுஷ்யலோகே. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ண மத்தது. இதுல என்ன சொல்றாருன்னா அந்த அந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்தோட தொடர்ச்சி தான் அது, கண்ணோட்டம் தான் அது, அதோட கண்டினியூட்டி தான். என்ன சொல்றாருன்னா இம்மரத்தின் கிளைகள் ஜட இயற்கையின் முக்குணங்களால் அதாவது வளப்படுத்தப்பட்டு மேல் நோக்கும் கீழ் நோக்கும் விரிகின்ற உபகிளைகள் புலனின்ப விஷயங்களும் இம்மரத்தில் உள்ள கீழ் நோக்கி செல்லும் வேர்கள் பல நோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன. இப்ப இந்த இது வந்து ஒரு ஆலமரம். இந்த உடல் நம்மளுடைய உடல் வந்து ஆலமரம். இந்த ஆலமரத்துல இப்ப நம்ம மரத்தை விட்டுருங்க. இப்ப நாம தான் வச்சுங்க, நாம தான் மரம், மரத்தை மறந்துருங்க. இப்ப இந்த உடல் வந்து எப்படி நம்மளை செம்மைப்படுத்துறோம்னு பாத்தீங்கன்னா புலன்களால நம்ம செம்மைப்படுத்துறோம். இப்ப ஒரு நல்லா சாப்பிடணும், நல்ல திடகாத்திரமா உடற்பயிற்சி பண்ணணும், இது பண்ணணும் அது பண்ணணும் சொல்லணும். இது எல்லாமே பௌதிகம் தான். ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளர்க்கப்பட்டுள்ளது இது. அந்த முக்குணங்களால செயல்பட்டதான் இந்த உடல். அந்த கீழ் நோக்கி மேல் நோக்கி விரிகுது பாத்தீங்களா, அந்த உபகிளைகள், இது எல்லாமே புலன் இன்பம். அந்த கீழ் நோக்கி செல்லும் வேர்கள் இருக்கு பாத்தீங்களா, அது ஸ்ட்ராங்கா ஆகுதுன்னு நாம அதிகமாக பௌதிகத்தில் நம்ம பந்தப்படும் போது நம்ம அதிகமா ஸ்ட்ராங் ஆகும். எப்படி வேர் எப்படி ஸ்ட்ராங் ஆகுதோ அது மாதிரி நம்ம வந்து பௌதிகத்துல அப்படியே அந்த குணத்திலேயே நம்ம செயல்படும் போது அது ஸ்ட்ராங் ஆயிடும். அப்போ இது எந்த ஆயுதத்தால இதை கொல்லணும், இது எந்த ஆயுதத்தால கொல்லணும் அப்படின்ற இது இந்த மரத்தை வெட்டணும்ன்றாரு. அப்ப இந்த உடலை நாம வெட்ட முடியாது, வெட்டக்கூடாது. கண்ணுக்கு தெரியாத சூட்சம உடல் ஒண்ணு இருக்கு இல்லையா, முக்கியமா அந்த உடலை கட் பண்ணணும். இது பௌதிகம், இது ஆட்டோமேட்டிக்கா இந்த உடல் அழிஞ்சிரும். சூட்சம உடல் அழியாது இல்லையா, அவ்வளவு சீக்கிரமா அழிக்க முடியாது.
ஏன்னா அதுதான் நம்மள புத்தி, மனம், அகங்காரம், இது மூணுமே நம்மள அவ்வளவு சீக்கிரமா கொல்ல முடியாது. அதுக்கு கொல்லணும்னா அதே ஒரே ஆயுதம் என்னன்னா பற்றற்ற தன்மை தான், இல்லைங்களா? இதுல என்ன சொல்றாரு பாருங்க. இந்த மரத்தின் பாகங்கள் பாத்தீங்கன்னா, பௌதிக உலகம் என்னும் இந்த மரம் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளர்க்கப்பட்டு பல்நோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டு உள்ளன. இந்த 4 விஷயம் சொல்றாரு பாருங்க. கிளைகள் எல்லா திக்குகளையும் பறந்துள்ளன. பல்வேறு கிரகங்களின் ஜீவாத்மாக்கள் பலதரப்பட்ட தோற்றங்கள். அதே மாதிரி நீரால் வளர்த்தப்படுவது போல இந்த மரம் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளர்த்தப்படுது. ஒரு மரத்துக்கு தேவையான நீர் ஆகாரம் இருந்தாதான் அந்த மரம் நல்லா செம்மையா வளரும், இல்லைங்களா? அது போல நம்ம இந்த ஜட இயற்கை முக்குணங்களால் தான் இந்த உடலே வளர்ந்து கிடக்கு. அப்படி உபகிளைகள் என்பது புலனம்ப விஷயங்கள், அதாவது வேறுகள் பலதரப்பட்ட இன்பத்தாலும் துன்பத்தினாலும் வரும் வெறுப்புகளை குறிக்கும் பாவ புண்ணியங்களுக்கான நாட்டங்கள் எல்லா திக்குகளையும் பரவி இருக்கும் இந்த உபவீறுகள் வருத்ததாக கருதப்படுகின்றன. அப்ப முக்குணங்கள் விதங்களுக்கு ஏற்ப பலதரப்பட்ட இன்பங்கள் தோன்றுகின்றன. இப்ப இந்த 3, 4 இதை படிக்கும் போது இன்னும் நம்ம விரிவா தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மூணாவது 4வது பதம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே ஹரே வாசிங்க மாதாஜி. நரூபமஸ்யேஹ ததோபலப்யதே நாந்தோ ந சாதிர்ன ச சம்பிரதிஷ்டா அஸ்வத்தம் ஏன சுவிரூடமூலம் அசங்க சஸ்திரேன திருடேன சித்வா ததப்பதம் பரிமார்க்கிதவ்யம் யஸ்மின் கதான நிவர்த்தந்தி பூயக தமேவ சாத்யம் பிரபத்யே யத பிரவருத்தி பிரஸ்துதா புராணே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த 2 பதம் நம்ம என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இம்மரத்தின் உண்மையான உருவம் இவ்வுலகில் காணப்படக்கூடியது அல்ல. அதாவது இந்த உலகத்துல காணப்படக்கூடியது அல்ல. இது அது எங்கு முடிகிறது, எங்கு தொடங்குகிறது, அல்லது இதன் அஸ்திவாரம் எங்கு இருக்குது என்பது யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் பலமாக வேறொன்றுள்ள இம்மரத்தின் பற்றின்மை எனும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லை. அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகிறதோ, யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகிறதோ அந்த பரமபுருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். அந்த பற்றின்பட ஆயுதத்தால நம்ம கண்டிப்பா இதை கொள்ளணும். அப்போ இது நிஜமான மரமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையவே கிடையாது, இல்லைங்களா? ஆனா நிஜமான மரம் இருக்கு. அந்த மரத்தோட பிரதிபலிப்பு தான் இது, அதோட பிம்பம் தான் இது, இல்லைங்களா? அப்போ இது நிஜமான மரம் இருக்கு. அப்போ இந்த உடலுக்கான புருஷா யாரு, அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா பகவான் தான். பகவானுடைய வெளிப்புற தாய் ஜட சக்தி தான் இந்த உடல் நம்ம படிச்சிருக்கிறோம். உள்ள இருக்கிற ஆத்மாவோ பகவானுடைய யோகமாயா சக்தின்னு படிச்சிருக்கிறோம், இல்லைங்களா? அந்தரங்க சக்தி, இது பகரங்க சக்தி. இது எல்லாமே பகவானுடைய தான். ஆனா இது நாமும் பௌதிகத்துல போகும்போது பாத்தீங்கன்னா அப்படியே நாம பகவானுடைய பிம்பமா நம்ம தெரிய ஆரம்பிக்கிறோம், இல்லைங்களா? அப்படி எப்படி எட்டுவது அப்படின்னு பாத்தீங்கன்னா உறுதியுடன். நமக்கு அந்த உறுதின்னு சொல்லும் போது அப்ப அந்த உறுதி நம்ம ஒரு ஆயுதமா எடுத்துக்கிறோம். அந்த ஆயுதத்தோட பற்றின்மை ஆயுதத்தால தான் நம்ம அதை வெல்ல முடியும். அந்த உடல் அந்த மரத்தை நம்ம வெட்ட முடியும், இல்லைங்களா? அதோட இறுதி இலக்குன்னு பாத்தீங்கன்னா மரத்திற்கு அப்பால் சென்று பகவானிடம் சரணடைய வேண்டும். அப்போ மரம் நிஜம்தான். ஆனா இந்த உடல் சார்ந்து செயல்படும் போது அது பாத்தீங்கன்னா அப்படியே அகைன்ஸ்டா இருக்கு, இல்லைங்களா? இதை பத்தி இன்னும் விரிவா படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 5வது பதம். 5வது பதம் படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. நிர்மாண மோகாதித சங்க தோஷா அத்யாத்ம நித்யா வினிவృத்த காமாக ஸ்வந்த்வைர் விமுக்தா சுகதுக்க சஞ்சைர் கச்சந்திய மூடா பதம் அவ்யயம் தத். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா.
பொய் கௌரவம், மயக்கம் மற்றும் தவறான சங்கத்திலிருந்து விடுபட்டு நித்தியத்தை புரிந்து கொண்டு பௌதிக காமத்தை நிறுத்திவிட்டு இன்பம் துன்பம் என்னும் இருமையில் ஒழித்து மயக்கமுறாமல் இருப்பவர்கள் பரமபுருஷன் சரணடைவது எவ்வாறு என்பதை அறிந்து அந்த நித்திய ராஜ்யத்தை அடைகிறார், நித்திய அடைகின்றனர். இப்ப இந்த மயக்கம், தவறான சங்கத்திலிருந்து விடுபட்டு, அதே மாதிரி பொய் கௌரவம். இந்த பொய் கௌரவம் சொல்லும் போதே பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள். பொய் அகங்காரத்திலிருந்து கர்வத்திலிருந்து விடுபட்ட தன்மை இருக்கணும். இந்த 7 தன்மை நம்ம எடுத்துக்கணும். இந்த சரண எப்படி பகவான் சரணாகதி அடையணும்ன்றது. அந்த 10 நிமிட ஆயுதத்தால நாம அந்த பௌதிக மரத்தை வெட்டினாலும், ஆனாலும் பாத்தீங்கன்னா பகவான் கிட்ட சரணாகதி அடைஞ்ச தன்மையில் நம்ம இருக்கணும். இப்ப நம்ம ஆல்ரெடி இந்த சூட்ச மாடல் சொன்னோம் பாத்தீங்களா? சூட்ச மாடல் நம்ம பொய் அகங்காரம் மனம் புத்தி அது எப்பவுமே நம்ம கூடவே தான் இருக்கும். அது அந்த உடல் நம்ம கண்ணுக்கு தெரியாத உடல், அது சூட்சம உடல், அது இருந்துதான் இருக்கும். அது எப்பவுமே நம்மளை பந்தப்படுத்தி வைக்கும். உடல் சார்ந்த செயல்படும் போது நம்ம பந்தப்படுத்தி வைக்கும். அகங்காரம் பாத்தீங்கன்னா அது தெய்வீகமானது. அகங்காரம் தெய்வீகமானது. பொய் அகங்காரம் பாத்தீங்கன்னா நம்மளை பந்தப்படுத்தும். அது பௌதீகம். பகரங்க சக்தி, அந்தரங்க சக்தி. அந்தரங்க சக்தியில வரதான் பாத்தீங்கன்னா ஆத்ம ரூபத்துல வரதான் பாத்தீங்கன்னா அகங்காரம். அந்த அகங்காரம் நல்லது. அது ஆன்மீக சம்பந்தப்படுத்தும். அது இந்த பொய் அகங்காரம் சொல்ல பாத்தீங்கன்னா நம்மளை இன்னும் நம்மளை விழிச்சு கொண்டு போய் விடும். நம்ம தாழ்நிலையில கொண்டு போய் விட்டுரும் இந்த பொய் அகங்காரம். பொய் அகங்காரத்தில் கர்வத்திலும் விடுபட்டு இருத்தல், மயக்கத்திலிருந்து விடுபட்டு இருந்தல். மயக்கம் சொல்லும் போதே பாத்தீங்கன்னா எல்லா விதமான மயக்கங்கள் இருக்கு இல்லைங்களா? பௌதிக சம்பந்தமான விஷயங்கள் மயக்கத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய தப்பு பண்ணுவோம், நிறைய தவறுகள் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அந்த மயக்கத்திலிருந்து விடுபட்டணும். மாயத்திலிருந்து எப்பவுமே நம்ம விடுபட்ட தன்மை இருக்கும். தவறான தொடர்பு விடுபட்டு இருந்தல். தவறான தொடர்புன்னு பார்க்கும்போது நம்ம கண் முன்னாடி நிறைய விஷயங்கள் நடக்கும். குடும்பத்துல பாத்தீங்கன்னா புருஷன் பொண்டாட்டிக்கு பிரச்சனை வரும், பிள்ளைகளுக்கு அப்பாவுக்கு சண்டை வரும். ஆனா அதை விட்டு நம்ம குடும்பத்தை விட்டு விலகி போக முடியாது, புருஷன் பொண்டாட்டி விட்டு வெளியேறவும் முடியாது இல்லைங்களா? கூடாது. ஸோ அந்த இடத்துல நம்ம யாரு, நம்ம ஏன் இந்த மாதிரி வருது, நமக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சு அந்த ப்ராப்ளத்தை நம்ம சரி பண்ணணும். அதுதான் நம்ம வந்த வாழ்க்கை என்ன, நம்ம எதுக்காக வந்திருக்கிறோம், என்ன செய்யணும். பகவானுடைய நித்திய சேவகம் நம்ம எல்லாருமே, மாதாஜியா இருந்தாலும் சரி, பிரபுஜியா இருந்தாலும் சரி. அப்புறம் இங்க எப்படி சண்டை வரும்? சண்டை வரக்கூடாது இல்லைங்களா? மாதாஜியை பார்த்தீங்கன்னா தாயாரா பார்க்கணும். எல்லா மாதாஜியுமே தாயாரா பார்க்கணும். பிரபுஜி எல்லாம் பகவான் கிருஷ்ணரா பார்க்கணும். இது எல்லாருக்குமே தான் இல்லைங்களா? ஸோ அப்போ அந்த தன்மை இருக்கணும். அப்ப தவறான தொடர்புல இருந்து விடுபட்டுருதல் பாத்தீங்கன்னா அதுக்கான குடும்பத்துல இருந்து பிரச்சனை எல்லாம் விலகி போக கூடாது. அதை பேசி சரி பண்ணணும். ஆனா சமுதாயத்தில் நிறைய பிரச்சனை இருக்கு. பக்கத்து வீட்டுக்காரர் இருக்காரு, எழுத்து விட்டு இருக்காரு, அங்க எங்க ஆபீஸ்ல ஒர்க் பண்றவங்க, அந்த மாதிரி ப்ராப்ளம் பண்ற மாதிரி தெரிஞ்சுன்னா கண்டிப்பா அந்த சங்கத்துல இருந்து வெளியே வந்துடணும். இல்லைன்னா நம்ம அந்த இடத்துக்கு நம்ம போயிடுவோம். அவங்களுடைய குணத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம போயிடுவோம். அப்ப அந்த தவறான தொடர்புல இருந்து கண்டிப்பா விடுபட்டணும். நித்தியத்தை புரிந்து கொள்ளணும். நம்ம யாரு, என்ன, எதுக்காக வந்திருக்கோம், அந்த இதை புரிஞ்சுக்கணும். இரும்பில இருந்து விடுபட்ட தன்மை, பௌதிக காமத்தை நிறுத்திவிட்டு ஆன்மீக காமன்னு ஒண்ணு இருக்கு. அது நல்லதுதான், முத்தி கிடைக்காது, ஆனா நல்லதுதான். அது என்னங்க, பௌதிக காமம் இருக்குது, ஆன்மீக காமம் இருக்குதான்னு சொல்லியிருப்பாங்க. பௌதிக காம நிறுத்தி விட்டணும். பௌதிக காமன்றது நம்மளை பந்தப்படுத்தும். ஆன்மீக காமல நம்மளை பந்தப்படுத்தாது, அடுத்த லெவல் கொண்டும் போவோம். ஆனா அது முத்தி கிடைக்காது. ஏன்னா சத்துவ குணம் அது. அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அது எப்ப புரியும்னு பாத்தீங்கன்னா நமக்கு அந்த பக்தி கொடுக்க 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 தான் புரியும். இப்ப நம்ம எல்லாம் என்ன நினைப்போம் பாத்தீங்கன்னா, நிறைய மாதாஜி பிரபுஜி எல்லாம் பாத்தீங்கன்னா கோயிலுக்கு போவாங்க, கோயிலுக்கு போய் வேண்டுவாங்க, பகவான்கிட்ட வேண்டுவாங்க, எனக்கு இது கொடுங்க அதை கொடுங்கன்னு வேண்டுவாங்க. அதெல்லாம் தப்பு இல்லை. அது நம்ம அறியாமலே வேண்டின்னு இருக்கோம், தெரியாம வேண்டின்னு இருக்கோம். இப்ப கீதையை படிச்சவன வேண்டுவோமா? ஒரு மாதாஜில இப்ப 9 மணி கிளாஸ் எடுக்கிறோம் பாத்தீங்களா, அந்த மாதாஜி சொன்னாங்க, இத்தனையும் பிராமின் தான் அவங்க சொல்றாங்க, நான் இது மாதிரி ரெண்டு அதாவது கேட்டரிங் வச்சு நடத்திட்டு இருந்தேன், ஆந்திராவில் இருக்காங்க, எடுத்து நடத்திட்டு இருந்தேன். இடையில கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அந்த கேட்டரிங்லாம் ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸ்டாப் பண்ணிட்டு இப்போ நான் ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சவங்க தான், ஐடியில் இருக்கவங்க தான். இப்போ வீட்டில் இருக்கிறாங்க. 35-40 வயசு இருக்குன்னு சொல்றாங்க. அவங்க என்ன சொல்ல வராங்க பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி பகவானுக்கிட்ட வேண்டிக்கிட்டே இருப்பாங்களாம். எனி டைம் வேண்டிக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது உனக்கு, அதாவது ஒரு எதிர்பார்ப்பு அவங்களுக்கு தெரியாம செஞ்ச. இத்தனையும் பிராமணா இருக்கிறாங்க.
அவங்க என்ன பண்ணுங்க, எதிர்பார்த்து தான் செஞ்சுட்டே இருப்பாங்க. பகவானே நான் உனக்கு இது செய்யறேன், உனக்கு இதை பண்றேன், என் குழந்தைக்கு இந்த மாதிரி பண்ணுங்க, என் பிள்ளைக்கு இது மாதிரி பண்ணுங்க, புருஷனை பாத்துங்க, பிசினஸை பாத்துங்க, லாஸ் ஆகி போச்சு எனக்கு, இருந்தே சொல்யூஷன் கொடுங்க, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு 2 நாள் முன்னாடி கிளாஸ்ல சொன்னாங்க. அவங்க உங்க கிளாஸ்ல வந்த பிறகுதான் இந்த வேற்றுமையே தெரிஞ்சுது எனக்கு. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இத்தனையும் பக்கா பிராமின், நான் இத்தனைக்கும் வந்துன்னா ஒரு வைஷ்ணவர், நான் நாமம் போட்டு தான் இருப்போம், இந்த மாதிரிதான் இருப்போம். ஆனா பாத்தீங்கன்னா நாங்க இந்த மாதிரி கும்பிட்டு இருக்கோம், தெரியல எங்களுக்கு அப்படின்னு. அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நம்ம யாரு, நம்ம நித்தியம் என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம செயல்பாடு பண்ணணும், இல்லைங்களா? சரி, இருமையிலிருந்து விடுபட்டு இருந்தல். இருமைன்னு சொல்லும் போதே பாத்தீங்கன்னா இருமைனாவே பந்தப்படுத்தும். கண்டிப்பா இருமைனாவே பந்தப்படுத்தும் நம்மள. சிங்கிள் வே நமக்கு என்னன்னா பகவான் லோகம் போறதுதான், பகவான் கிட்ட போறதுதான், பகவான் லோகத்துக்கு போறதுதான். அதுதான் ஒரு 1 வே. நம்ம அதே ஒரு வே தான் நமக்கு. மற்ற 2 வே எல்லாம் போனோம்னா நமக்கு கண்டிப்பா பிரச்சனை தான். அது பௌதிகத்தை சம்மந்தப்பட்டு தான் போகும், இல்லைங்களா? அப்ப பௌதிக காமத்தை நிறுத்தி விட்டு, இந்த பௌதிக காமம் நம்ம ஏற்கனவே இப்ப சொன்ன மாதிரி தான். ஆன்மீக காமம் இருக்கு, பௌதிக காமம் இருக்கு. ஆன்மீக காமம் போது நம்ம என்ன சொல்லுவோம், ஆஹா இன்னைக்கு பகவானுக்கு இந்த ட்ரெஸ் தைக்கலாம், இந்த உணவு பகவானுக்கு பிரசாதமா கொடுக்கலாம், இல்லைங்களா? அந்த மாதிரி நினைப்போம். இந்த மாலை தோட்டி நல்ல அழகா டிசைனா மாலை பண்ணி பகவானுக்கு கொடுக்கணும், அந்த மாதிரி நினைப்போம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக காமம் தான். இது பகவான் மேல உள்ள காமம். அது ரொம்ப என்னைக்குமே அதான் பகவானை எதிர்பார்க்கிறார். பகவான் மேல பற்று இருக்கணும். எப்படி 5 விதமான உறவு பற்று இருக்கணும், இல்லைங்களா? சாந்தமான பக்தரா இருக்கலாம், அப்பா அம்மா உறவு சம்பந்தப்பட்டது, நண்பராக, தாசனாக, அந்த மாதிரி உறவு 5 விதமான உறவு பகவான் மேல அந்த காமம் இருக்கணும் பகவான் கிட்ட. அதான் உண்மையான பற்று. ஆனா பௌதிக காமம் இருக்கவே கூடாது, அது நிறுத்தி, இல்லைங்களா? குழப்பம் அடையாமல் இருக்கணும். இந்த 7மே வந்து நம்ம கரெக்டா பண்ணா பகவான் கிட்ட சரணாகதி அடைய முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப நம்ம இம்பார்ட்டன்ட் இடத்துல வந்திருக்கிறோம். அதாவது ஆன்மீக உலகம், பௌதிக உலகத்தை பத்தி பார்க்க போறோம். 6ல இருந்து 11வது பதம் வரைக்கும் பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. 6வது பதம் மாதாஜி. हरे कृष्ण प्रभु जी। हरे कृष्ण माताजी। न तत्पासयते सूर्यो न शशाङ्को न पर यत्कत्वा न निवर्तन्ते तत्ताम परमं मम। हरे कृष्ण प्रभु जी। हरे कृष्ण माताजी। எனது அந்த பரம வாசனத்தை சூரியனாலோ சந்திரனாலேயோ நெருப்பாலேயோ மின்சாரத்தினாலேயோ ஒளிரூட்டுவதோ இல்லை. அதனை அடைவர்கள் ஒருபோதும் இந்த ஜட உலகில் திரும்புவதே இல்லை. பகவான் லோகம் எப்படி இருக்கும் பாருங்களேன். இப்ப இந்த இடத்துல பாருங்களேன், நீங்களே நினைச்சு பாருங்க, நீங்களே சொல்லுங்க. இப்ப எனக்கு என்ன சொல்ல வரீங்க பாருங்கன்னா, என்ன சொல்ல போறீங்க பாருங்கன்னா, சூரியன் கிடையாது, அங்க சந்திரனும் கிடையாது, நெருப்பும் கிடையாது, மின்சாரம் கிடையாது, எதுவுமே ஒளி ஊட்டல. அப்ப அந்த இடம் எப்படி இருக்கும்? நீங்க நினைச்சு பாருங்க. நினைச்சு பார்த்து நீங்களே போய் கற்பனையை அதாவது நினைச்சு பாருங்க. கற்பனை கிடையாது, பகவான் லோகம் நிஜம்தான். ஆனா நீங்க அந்த எப்படி இருக்குன்ற நீங்க ஒரு சொல்லுங்க. எனக்கு சொல்ல வரல எனக்கு. அது எப்படி சொல்றது, உங்களுக்கு எண்ணம் எப்படி இருக்கும்? அது இந்த மாதிரி இருந்தா எப்படி இருக்கும் அந்த லோகம்? உங்களுடைய அந்த இதை தூண்டுறேன், வேற ஒண்ணும் இல்லை. நீங்க நினைக்க வைக்கிற உங்களை, வேற ஒண்ணும் கிடையாது. வந்து பாத்தீங்கன்னா சூரியனோ சந்திரனோ நெருப்போ மின்சாரமோ இல்லை அந்த இடத்துல. அப்ப அந்த இடம் எப்படி இருக்கும்? ஒரே இருட்டாதான் இருக்கணும், ஆனா இருக்காது. ஏன்னா பகவான் கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த பிரம்ம ஜோதியினால ஒளியூட்டப்படுது. அது நம்ம பூமியில நடக்குது. இப்போ பூமியில இருக்கு. இப்போ பூமியில காலையிலயும் வரும், சாயங்காலமும் வரும். பகவான் லோகம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, சூரியன் அஸ்தமாகும் போது பாத்தீங்கன்னா, உதயமாகும் போது சூரியனே இருக்காது, சந்திரனும் இருக்காது. பாத்தீங்கன்னா அப்ப பார்த்தா அந்த இடம் ரொம்ப ரம்மியமா, ரொம்ப அழகா இருக்கும். கிளைமேட் அவ்வளவு அழகா இருக்கும். சூரியன் உதயம் ஆகும்போது பாத்தீங்கன்னா அவ்வளவு நல்லா இருக்கும். ஏன்னா கடல்ல வேலை பார்த்தேன், நான் சொல்றேன். அந்த காலையில நான் அப்பர் டெக்குன்னு சொல்லுவேன். அப்பர் டெக்குன்னா மேல போயிடுவேன். அது 4வது மாடியில போய் உட்காந்துருப்பேன். மொட்டை மாடியில உட்காராம உட்காந்துருப்பேன். உட்காந்துக்கிட்டு சேரை போட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அந்த கடல் அந்த இடத்துல சூரியன் உதயம் ஆகாது. அந்த இடத்துல விடிய காலையில அவ்வளவு நல்லா இருக்கும், சில்லுன்னு இருக்கும், அவ்வளவு அற்புதமா இருக்கும். நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல அட்டன் பண்ணும்போது அதான் நினைப்பேன் நான். அவ்வளவு இருட்டாவும் இருக்காது, வெளிச்சமாவும் இருக்காது. அப்ப சாயங்கால நேரமும் அப்படித்தானே இருக்கும். சூரியன் மறைஞ்சும்போது பாத்தீங்கன்னா அதோட சூரியனோட அந்த பிரதிபலிப்பு அப்படியே அழகா தெரியும். இருட்டாவும் இருக்கும், சூரியன் பிரதிபலிப்பும் இருக்கும். அப்ப அந்த இடத்துல வந்து ஒரு சின்ன காத்து அடிக்கும், ரொம்ப அழகா இருக்கும், அற்புதமா இருக்கும்.
பகவான் லோகம் இப்படிதான் இருக்கும். இருட்டாகவும் இருக்காது, வெளிச்சமாகவும் இருக்காது. இது நம்மளுடைய ஆச்சாரிகள் ரொம்ப அழகா கற்பனையில பண்ணியிருக்கிறாங்க. சோ இந்த மாதிரி ரம்மியமா இருக்கும். ஆனா இந்த லோகத்துக்கு போனோம்னா யாருக்கு தான் ஆசை இருக்காது இல்லைங்களா? எல்லாத்தையும் ஆசை இருக்கும் இந்த லோகத்துக்கு போனோம்னா. பகவான் கால் படுற இடத்துல மண்ணா கூட இருக்கணும்னு நினைப்போம். அவருடைய கால் படுற இடத்துல மண்ணா கூட இருக்கணும் ஆசைப்படுவோம். புல்லா இருக்கணும், அவருடைய பூவா இருக்கணும், அவர் உடம்பு அலங்காரத்துல ஒரு மணியா இருக்கலாம் கூட ஆசைப்படுவோம். ஏன்னா ராதை அப்படிதான் வேண்டாங்க பகவான் கிட்ட. ஏன்னா முதல் பக்தி இல்லையா அவங்க தானே முதல் பக்தன். எப்ப ஐயன் சிவபெருமான் மாதிரி ராதை கனகவல்லி தாயார். பகவானுடைய அந்த குண்டலம் இருக்குங்களா, அந்த குண்டலத்துல நானா இருக்கணும்னு நினைப்பாங்க. ஐயன் அப்படிதான் வேண்டுவார். பத்ம புராணத்துல ரொம்ப அழகா இருக்கும் ஐயன் வேண்டது. பகவானுடைய குண்டலம் இருக்கும், அந்த குண்டலத்துல நானா இருக்கணும்னு நினைப்பாரு. 2 பேரும் போட்டி போடுவாங்க, தாயாரும் சரி ஐயனும் சரி. சோ அந்த மாதிரி பகவானு லோகம் போனோம்னா நம்ம அந்த அவ்வளோ ரம்மியமா இருக்கும் பாக்குறதுக்கு. இதே வந்து நாங்க வந்து பாத்தீங்கன்னா இது எப்படி இருக்கு பாருங்க. இதே மாதிரி பாத்தீங்கன்னா இது 24 மணி நேரமும் இப்படிதான் இருக்கும். பகவானுடைய லோகம் வந்து 24 மணி நேரமும் இப்படிதான் இருக்கும். நம்ம பூமியிலே ஒரு இடம் அது மாதிரி இருக்கு. நீங்க சயின்ஸ் படிச்சிருப்பீங்க, இந்த இதெல்லாம் படிச்சிருப்பீங்க. இது எங்க இருக்குன்னு யாராவது சொல்ல முடியுமா? நம்ம பூமியில அது மாதிரி இருக்கு, நம்ம பூலோகத்திலே இருக்கு. ஆனா அங்க வாழ முடியாது, ரொம்ப நாள் வாழ முடியாது. நான் அங்க இருந்தோம், நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன். நான் எனக்கு கப்பல்ல வேலை செஞ்சதால சொல்ல வரேன். அண்டார்டிகா தான். அண்டார்டிகால பாத்தீங்கன்னா சூரியனே வராது. எப்ப பார்த்தாலும் அப்படியே மூடிட்டே இருக்கும், சூரியனே இருக்காது. பார்த்தா எப்ப பார்த்தாலும் ஒரு மாதிரியா இருக்கும், வெளிச்சமா இருக்கும். ஆனா சூரியனை சுத்தமா பார்க்க முடியாது, சூரியன் வரவே வராது. அந்த இரவு பகல், அந்த சூரியன் அஸ்தமாவது அது உதயமாவது மட்டும் எங்களுக்கு தெரியும். அந்த நேரம் எப்படி தெரியும்னு பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி கிரீன் கலர்ல அப்படியே ஒரு மாதிரியா இருக்கும். நம்ம வீட்டுல புகை போட்டா எப்படி இருக்கும், சாம்பிராணி புகை போட்டோம்னா எப்படி புகை போகும் பாருங்க. அந்த புகை மேல ஒரு டார்ச் அடிச்சு பார்த்தா ஒரு கலர் டார்ச் அடிச்சுப்போம். அந்த மாதிரி ஒரு அப்படியே ஒரு கிரீனா தெரியும். கிரீன் கலர்ல இருக்கும், ப்ளூ கலரோட கிரீனா இருக்கும். அப்போ அந்த இடமே ஃபுல்லா எல்லாம் கிரீனா இருக்கும். அப்பதான் நாங்க நினைச்சுப்போம் சூரியன் அஸ்தமாகுது, சூரியன் உதிக்குது அப்படின்னு நினைப்போம். அந்த மாதிரி பிரதேசம் அது. அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா -60. 5 கிளவுஸ் போடுவோம், ஒரு கிளவுஸ் இல்ல 5 கிளவுஸ போடுவோம். போட்டுக்கிட்டு அப்படி போட்டு வெளியே நிற்போம், வந்து பார்ப்போம். அப்போ பாத்தீங்கன்னா அவ்வளவு ஃப்ரீஸ் ஆயிடுவோம். அவ்வளோ இது பண்ணும். கண்ணுல இருந்து நம்ம சும்மா தண்ணி வருதுன்னு கண்ணுல இருந்து தண்ணி வந்ததுன்னு வச்சுங்களேன், அப்படியே ஐஸ் ஆயிடும். வாயில இருந்து ஜொல்லு வருதுன்னா முடிஞ்சு போச்சு, எச்சே துப்ப முடியாது, துப்பவே முடியாது. வெளியே வந்தீங்கன்னா அந்த மாதிரி ஆயிடும். -60, 60, 65 வரும் டெம்பரேச்சர். ஆனா பகவான் லோகம் அப்படி கிடையாது. நம்ம படிச்ச வரைக்கும் சொல்றோம், கற்பனையில சொல்லல. பகவான் லோகம் அந்த மாதிரி கிடையாது. வேதங்கள்ல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. சரி, சரணாகதி பரமவாசனத்தை அடையும் ஒரே வழி என்னன்னா, சூரிய ஒளி மற்றும் மின்சாரத்திற்கு ஏன் அவசியம் இல்லை? அந்த ஆன்மீகவானில் உள்ள அனைத்து கிரகங்களும் சுயமாக பிரகாசிப்பவை இல்லையா? அந்த கிரகங்களின் பிரகாசமும் பிரம்ம ஜோதி எனப்படும் ஒரு ஒளியாக. நம்ம மாதாஜி சொன்ன மாதிரி பிரம்ம ஜோதி தான். பரமவாசனத்திலும் தகவல் ஏன் தரப்படுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தகவலை கேட்ட ஒருவன் கவரப்பட வேண்டும். கோலோகுல விருந்தாவனம் சொல்லிட்டு ஒரு கிளாஸ் நம்ம எடுத்திருக்கோம், மாதாஜி எடுத்திருக்காங்க. நான் இது வரைக்கும் எடுக்கல, நான் படிச்சிருக்கிறேன். அது ஒரு நாள் எடுக்கணும், அந்த இது எடுக்கணும், கோலோகுல சார்ட்னு சொல்லிட்டு. ரொம்ப அற்புதமா இருக்கும் அது. அந்த இடம் ஏன்னா மக்களை வந்து நாம வந்து அதை எப்படி அனுபவிக்கணும் இல்லையா? அந்த கப்பல்ல போய் வேலை செஞ்சனால இதெல்லாம் பார்த்தேன், இதெல்லாம் பார்க்கணும். அப்ப அது மாதிரி ஒரு நீங்களே ஒரு கற்பனை பண்ணி பாருங்க, அந்த மாதிரி இருக்கும். அப்ப இந்த தகவலை கேட்ட ஒருவன் கவரப்பட வேண்டும், அந்த நித்திய உலகத்திற்கு தன்னை மாற்றிக்கொள்ளவும், உண்மையில் இந்த பொய்யான பிம்பத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ளவும் ஆர்வம் கொள்ள வேண்டும். இது நம்ம வந்து உண்மையானது கிடையாது. நம்ம இது வந்து மாய இல்லைங்களா, அழியக்கூடியது, அது அழியாதது. பகவான் கிருஷ்ணர் உணர்வு இதற்கு எப்படி உதவி அளிக்கும் பாத்தீங்கன்னா, பகவான் கிருஷ்ணர் மீது பற்றை வளர்த்துக் கொள்வதன் மூலமாக படிப்படியாக பௌதிக பற்றை அடைய உதவும். பற்றின்மையை அடைய உதவும் இல்லைங்களா? இப்ப பாத்தீங்கன்னா நம்ம கோவில்ல இன்னைக்குதான் தாரணேஷ மாதாஜி ND பிரபு காலையில போன் பண்ணி மெசேஜ் போட்டாங்க. கோவிலோட நிர்வாகி என்ன சொல்றாருன்னா, 17, 18, 19 18, 19 நீ கண்டிப்பா நீ கோவில் இருக்கணும்ட்டாரு. இந்த மாசம் கண்டிப்பா இருந்தே ஆகணும்ட்டாரு நம்முடைய குரு.
சொன்ன உடனே குரு தட்ட முடியல. என்னடா இது, சரி ஓகே பிரபு அப்படின்னு மெசேஜ் போட்டேன். தாரணேஷன் மாத்தாச்சு கிட்ட ரொம்ப நேரம் பேசினாங்க. 17, 18, 19 கண்டிப்பா போகணும் பிரபு. ஏன் சொல்ல வரோன்னு பாத்தீங்கன்னா, கோவில்ல முக்கியமானது, நம்ம வடநாட்டுல இருந்து நிறைய மாத்தாஜிங்க எல்லாமே ஏஜ்டு பீப்புள் எல்லாம் வராங்க. வயசு உள்ளவங்க எல்லாமே 60 வயசு மேல உள்ளவங்க கோவில்ல வந்து சேவை பண்ண வராங்க. சவுத் இந்தியாவுக்கு வராங்க. அப்படியே எல்லாருமே எல்லா இஸ்கான்ல இருந்து வராங்க. அப்போ ஒரு ஒரு இஸ்கானுக்கா போறாங்க. அப்போ அந்த நம்ம இஸ்கான்ல வந்து 17, 18ல 2 நாளைக்கு சேவை பண்ண போறாங்க. எவ்வளவு பெரிய விஷயம் பாத்தீங்களா இல்லைங்களா? 60 வயசு உள்ள மாதாஜிங்க கிளம்புறாங்க. இங்க அதே மாதிரி நம்ம சவுத் இந்தியால இருந்து ஒரு டீம் போகும். நான் இடையில போயிருக்கிறேன். சென்னை இஸ்கான்ல இருக்கும்போது நான் போயிருக்கிறேன். நான் எங்க போயிருக்கேன்னா மகாராஷ்டிரா வரைக்கும் போயிருக்கோம். அதுக்கு மேல நான் போல. மகாராஷ்டிரா வரைக்கும் போறேன். அது என்னன்னா ஒரு 15 நாள் டூர் மாதிரி போகும். பிளான் பண்ணி போகும். இந்த இஸ்கான் கோயில 2 நாள், அந்த இஸ்கான் கோயில 2 நாள், இது இடையில டிராவல், இந்த மாதிரி போகும். அது மாதிரி நான் வடநாட்டுல இருந்து வராங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ரொம்ப பேர் வராங்க. ஏகப்பட்ட பேர். அவங்க நம்ம கோவில வந்து சேவை பண்ண போறாங்க. கோவிலும் சுத்தப்படுத்துவாங்க. கோவில் வந்து பகவானுக்கு தேவையானதெல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம பக்தர்கள் இல்லையா, அவங்களுக்கு நம்ம சேவை பண்ணணும். அதனால நம்ம தமிழ் டீம்ல இருந்து ஒரு 4 பேர் 5 பேர் வாங்க. தெலுங்கு டீம்ல இருந்து 10 பேர் வராங்க. நம்ம தமிழ் டீம்ல தான் யாருமே வர மாட்டாங்க. இப்ப நான் மட்டும்தான் இருக்கேன். அதான் இப்போ ஒரு 2, 3 பிரபு கிட்ட பேசியிருக்கேன். மாதாஜி கிட்ட கேட்டிருக்கேன். ஏன்னா பக்தர்களுக்கு பக்தி நம்ம சேவை பண்ணணும். அது பெரிய பிரார்த்தம் அது. அந்த மாதிரி சேவை எல்லாம் பண்ணணும் நம்ம எல்லாருமே. ஒரு பகவானுடைய பக்தர்கள் வந்து கோவில்ல வந்து சேவை பண்றாங்கன்னா அவங்களுக்கு நம்ம சேவை பண்ணணும். இது பகவானுக்கு செய்யற சேவை இல்லைங்களா? இதுதான் நம்மளுடைய ஆத்ம சுத்தத்தை பண்ணும். நம்ம ஆத்மாவை சுத்தப்படுத்தணும். ஆத்மா எப்பவுமே சுத்தமானதுதான். பௌதிகம் தான் நம்மளை சுத்தப்படுத்தும் இல்லைங்களா? அப்போ பரமபுருஷ பகவானின் பக்தி தொண்டில் பற்று கொள்ளாமல் இப்பௌதிக உலகத்திற்கு கவர்ச்சியிலிருந்து ஒருவனால் விடுபடவே முடியாது. பகவானுடைய அனுகிரகத்தோட நம்ம அது பகவானுக்கு பக்தி கொடுக்கணும். கீர்த்தனம் பண்ணணும். பகவானுக்கு நடனம் உட்கார்ப்பாங்க. எத்தனை மாதாஜி பிரபு, இப்ப மாதாஜினா டான்ஸ் ஆடுறது. பிரபுஜிங்கெல்லாம் அவ்வளவு அருமையா ஆடுவாங்க. அவ்வளவு அழகா டான்ஸ் ஆடுவாங்க. அவ்வளவு அழகா நம்ம வந்து கீர்த்தனம் பண்ணுவாங்க பிரபுஜிங்கெல்லாம். மாதாஜி நல்லா பாடுவாங்க, ஆடுவாங்க. அதே சொல்றேன். அந்த ராசலீலையில பகவானுடைய லீலைகள்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு அற்புதமா இருக்கும். மாதாஜிக்கெல்லாம் டான்ஸ் ஆடுறது, பிரபுஜிலாம் டான்ஸ் ஆடுறது, கோப்பர்கள்லாம். ஸோ அந்த மாதிரி கோவில் நம்ம கோவில் இஸ்கான்ல பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா ஆடுவாங்க. ஒரு அப்படியே மறந்து ஆடுவாங்க. அந்த மாதிரி நல்லா இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எதுக்குன்னா ஆன்மீகம். அந்த பௌதிக கண்ணோட்டத்துல பார்க்கவே கூடாது. ஆன்மீக கண்ணோட்டத்துல தான் பார்க்கணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்போ நமது துண்டிக்கப்பட்ட தொடர்பு பகவான் கிருஷ்ணன் நித்திய அங்க துகள்கள் தான் நாம். அதன் மூலியமா நம்ம தொடர்பு கிடைக்குது இல்லைங்களா? விரிவா படிக்கலாம். நமது உண்மையான அடையாளத்தை விழித்துக் கொள்ளும். வாழ்க்கை ஆனந்தம் நம்ம இருக்கும். நான் கிருஷ்ணருடையவன், பகவான் நான் கிருஷ்ணருடையவன் என்னும் சுய நினைவுடன் முடிவு. நம்ம பகவானுடைய அம்சம், நம்ம பகவானுடைய பக்தன், பகவானுடைய சேவகன், நான் பகவானுடையவன் இல்லைங்களா? அந்த தன்மையில் நம்ம இருக்கணும். 7ல இருந்து 9 வரைக்கும் மனதின் சக்தி உயிர்வாழின் எதிர்காலம் அதை பத்தி பார்க்க போறோம். மனதின் சக்தியை பத்தி பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 7வது பதம். ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பதம் 7. மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதன மனஷஷ்டானீந்திரியாணி பிரகிருதிஸ்தானி கர்ஷதி. ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த இடத்துல என்ன சொல்லப்படுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லோருமே எனது நித்தியமான அம்சங்கள். பகவான் சொல்லிட்டார். ஒரு பிரபுஜியோட கேட்டார் என்ன, இப்போ அந்த இப்போ 2வது பேட்ச் 9 மணி கிளாஸ் எடுக்கிறோம் பார்த்தீங்களா? இந்த கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரபுஜி நிறைய கொஸ்டின் கேட்கிறாரு. இப்போ அவர் பாத்தீங்கன்னா சிஸ்டாஸ்தகம்லாம் பாடுறாரு. கோவில்ல வந்து வேலைக்கிழமை மணிக்கு நம்ம தமிழ் டீம்ல வந்து சிஸ்டாஸ்தகம் பண்ணணும். நீங்களும் அது மாதிரி முயற்சி பண்ணுங்க. ஸோ அதுல வந்து பாடுறாரு. அவர் தான் நிறைய கொஸ்டின் கேட்கிறாரு. அவர் என்ன கேட்டாருன்னா, 2வது லெவல்ல நான் கேட்கும்போது நம்ம எல்லாம் பகவானுடைய அம்சம்னு நான் சொன்னேன் பாருங்க. எப்படிங்க பகவானுடைய அம்சம்? பகவான் அம்சம்னா நம்ம பகவான் மாதிரி ஈக்குவல் தானே நம்ம எல்லாருமே அப்படின்னு. பகவானுக்கு ஈக்குவல் கிடையாது. அந்த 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 இதுல இருந்து வந்துருங்க. அந்த மாதிரி நினைக்காதீங்க. அதை நினைச்சீங்கன்னா அபராதம். பகவான் ஈக்குவல் நாமன்னு நினைக்காது. நாமனா பகவானுடைய அம்சம், அவ்வளவுதான்.
அவருடைய நிழல் நாமம், அவருடைய பிம்பம் நாமம். அவர் இருக்கார், அவருடைய நிழல் தான் நாம எல்லாருமே. அதோட நிறுத்திக்கணும். அதுக்கு மேல நம்ம திங்க் பண்ணவே கூடாது. அப்படி இந்த ஸ்லோகத்துல அழகா சொல்றாரு பாருங்க. இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லோரும் எனது நித்தியமான அம்சங்கள் ஆவார். நித்தியமான பகவானுடைய எப்பவுமே நம்மளோட அம்சம் தான். நம்ம உயர்ந்தா இருந்தாலும் சரி, தாழ்ந்தா இருந்தாலும் சரி, படிக்காத இருந்தாலும் சரி, அறிவில்லாத சரி, அறிவு இருந்தாலும் சரி, பணக்காரன் இருந்தாலும் ஏழை இருந்தாலும் நம்ம எல்லாருமே நித்திய அம்சங்களே, பகவானுடைய அம்சங்களே. அவர் ஏற்றத்தாழ்வே கிடையாது பகவானுக்கு. அப்ப கட்டுண்ட வாழ்வி காரணத்தால் மனம் உள்பட 6 புலன்கள் இவர்கள் மிகவும் கடினமாக சிரமப்படுகின்றன. இல்லைங்களா? 6 புலன்கள் இருக்கு. இந்த 6 புலன்கள் மூலியமா நம்ம அதை கட்டுண்டு மாட்டிக்கிறோம், சிரமப்படுறோம். நம்ம மாட்டிக்கிறோம். அது என்ன சொல்ல வர்றாரு பாருங்க. இந்த இந்த சில பிரபுபாதா பாருங்க, ரொம்ப அழகா பகவானுடைய அம்சம் நம்ம எல்லாருமே சொல்லப்படுறது. அப்போ உயிர்வாழியின் அடையாளம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுரூப நிலை, நித்தியமான பகவானுடைய அம்சம் நாம எல்லாருமே. அதுதான் நம்ம யோகமாயா சக்தி. உண்மையை சொல்ல போனா பகவான் யோகமாயா சக்தியில் தான் ஒரு அவதாரம் கொடுக்குறாரு பகவான். அந்த அவதாரத்தோட நாமளும் அந்த யோகமாயா சக்தி தான். எது உள்ள இருக்கிற ஆத்மா. அந்த ஆத்மாவை மறைச்சு இருக்கிறது தான் இந்த மாய உடல். இந்த மாய உடல் நான் இல்லைன்னு நினைச்சிட்டீங்கன்னா ஆத்மா வெளியே நிற்கும். நான் தாண்ட ஆத்மா நிற்கும். நம்ம அந்த புரிதலுக்காக தான் நாம பகவான் 2வது அத்தியாயத்துல ரொம்ப அழகா ஆத்ம தத்துவத்தை கொடுக்குறாரு. இல்லைங்களா? அப்போ நித்தியமான பகவானுடைய அம்சம் நம்ம எல்லாருமே. தற்போதைய நிலையில் பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு சுதந்திரம் கொடுத்துருக்கிறார். என்ன மாதிரி சுதந்திரம் பாத்துருங்க? ஆன்மீகமா பௌதிகமா அது எதுக்கு செயல்படுன்ற நம்ம அந்த சுதந்திரத்தை தப்பா செயல்பட்டு தற்போதைய நிலை பாருங்க, சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தி மனம் உட்பட 6 புலன்களுடன் பௌதீக உலகில் மிகவும் கடினமாக சிரமப்படுகிறோம். இதுதான் ஒண்ணு. இல்லைங்களா? நமக்கு சுதந்திரம் கொடுத்துருக்காரு. எப்படி ஒரு நாள் பேசலாம், எப்படி ஒரு நாள் நடந்துக்கலாம், அது உன்னுடைய கர்மாடான்ற. கொலை பண்ண போறியா பண்ணிக்கோ, திட்ட போறியா திட்டிக்கோ, நல்லா வாழ போறியா வாழ்ந்து, என்ன பத்தி நினைக்கிறியா நினைச்சுக்கோ, அவ்வளவுதான். நான் நீ இதுதான் செய்யணும்னு சொல்ல மாட்டேன். இல்லைங்களா? இது மாதிரி செய்யணும்னு சொன்னாருன்னா நாம இங்க எப்படி இருப்போம்? நாம வேற மாதிரி இருக்கும். இல்லைங்களா? நம்ம பகவான் சொல்றதே கிடையாது. ஆனா நம்ம சுதந்திரம் கொடுத்துருக்கிறோம். அந்த சுதந்திரத்தை பகவானையே நம்ம கொச்சப்படுத்தி பேசுவோம். என்னையா இப்படி படிச்சேன், எனக்கு ஏன் இந்த மாதிரி பிள்ளைய கொடுத்துருக்குற, எனக்கு ஏன் இந்த மாதிரி பொண்ணை கொடுத்துருக்க, எனக்கு ஏன் இந்த கணவனை கொடுத்துருக்க, மனைவி கொடுத்துருக்க, பகவானே திட்டுவோம் நாம. ஏன்னா பகவான் நம்ம சுதந்திரம் கொடுத்துருக்கிறார். சரிங்களா? ஆனா அதை தவறா நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். சரிங்களா? அவரை நம்ம பிரார்த்திக்க கூடாது. பகவான் கிருஷ்ணர் நம்மை, அதாவது ஜீவன் நித்தியமான பின்பகுதிகள் அம்சங்கள் என்று கூறுகிறார். நாம் அவருடைய ஒன்றாக ஆகிவிட முயற்சி செய்யக்கூடாதா? இது சாத்தியமல்ல. கொஞ்சம் கடினமான செயல்தான். இல்லைங்களா? அதுக்கு மெயின் காரணம் என்ன? அந்த பொய் அகங்காரம் தான். நான் பொய் அகங்காரம் என்ன சங்கிலியால் கட்டப்பட்டுள்ளேன். அந்த ஈகோ, நான் இப்படி படிச்சிருக்கேன், நான் இந்த மாதிரிலாம் சொல்லப்பட்டேன், நான் இத்தனை வயசாயிடுச்சு, நான் அந்த அப்படி இப்படி நினைப்பாங்க. வயசாக முதிர்ச்சி அடைய என்ன ஒண்ணா பக்குவ நிலை வருவாங்க. ஆனா இப்ப இருக்கிற ஆளுங்க பக்குவமே கிடையாது. நிறைய மாதாஜி பிரபுலாம் பாத்தீங்கன்னா பஸ்ல டிராவல் பண்ணும்போது, ட்ரெயின்ல டிராவல் பண்ணும்போது, ரோட்ல போகும்போது எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த 50 வயசுக்கு மேல உள்ளவங்க தான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கிறாங்க. அதை பார்த்து சின்ன பிள்ளைகள், வாலிபர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப மோசமா நடந்துக்கிறாங்க, பக்குவம் இல்லாம இருக்கிறாங்க. இல்லைங்களா? இது எல்லாம் காரணம் என்ன? அகங்காரம் தான், பொய் அகங்காரம் தான். என் மனது அதாவது துன்பமயமான பௌதிக உலகத்தில் தப்பிக்க என்னை விட மாட்டேன் என்கிறது எது? இந்த பொய் அகங்காரம். ஏதாவது ஒரு நீங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்களேன். ஒரு நாளைக்கு காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் நீங்க என்னென்ன செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன். உங்களுக்கே சீன் ஆயிடும். பௌதிகத்துல செயல்பட்டு இருந்தீங்கன்னா நாம இந்த மாதிரிலாம் செயல் பண்ணக்கூடாது. ஏன்னா பகவத்கீதையை படிச்சிருக்கிறோம், அதை உணர்ந்திருக்கிறோம். அப்படின்னும் போது நீ காலையில நம்ம என்னென்ன செஞ்சோம் அப்படின்னு யோசனை பண்ணி பார்த்துட்டு நைட்டு படுக்கும்போது யோசனை பண்ணி பாருங்க. அப்புறம் மறுநாள் எழுந்துக்கும் போது பாத்தீங்கன்னா தெளிவா இருப்பீங்க, அது செய்யக்கூடாது அப்படின்னு. அதுதான் பகவான் எப்பவுமே அந்த சந்தியாவந்தனம் செய்யும் போது முடிச்சுட்டு பகவானுக்கு ஹரிபக்தியோட நம்ம பிரசாதம் எடுத்து சொல்லும்போது, இந்த இன்னைக்கு செஞ்ச எல்லா கர்மகாரியங்களுமே சரி பகவானே உனக்கு அர்ப்பணம் அப்படின்னு போய் சொல்லிட்டு படுத்தணும். அப்ப காலையில பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷா எழுந்து போகும். இல்லைங்களா? அப்ப அந்த பொய் அகங்காரம் இருக்காது.
தேவையில்லாத அந்த பௌதிக செயல்பாடு நம்ம பண்ண மாட்டோம் இல்லைங்களா? அப்போ எனது விதி, நான் எனது சுதந்திரத்தை எப்படி உபயோகிக்கிறேன் என்பதில் உள்ளது. தவறாக உபயோகித்தால் முக்குணங்களால் கட்டுப்பட்டு உள்ளேன், சரியாக உபயோகித்தால் விடுதலை அடைகிறேன். அந்த உடல் வந்து நல்லதுதான், பகவான் கொடுத்த உடல் பௌதிகமானதுதான், மாயத்தான், இல்லைன்னு சொல்லது. ஆனா அந்த உடலை வந்து ஆன்மீக உடலா ஆக்கணும், ஆன்மீக உடலா ஆக்கணும் நாம, இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப நாம வந்து அடுத்த ஸ்டேஜ் வந்துட்டோம். ஆன்மீக உலகத்தை பத்தி படிச்சுட்டு இருக்கோம். 8வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. டைம் இருக்கா? ஒரு நிமிஷம் இருங்க. சரி, இன்னொரு 5 நிமிஷம் படிங்க மாதாஜி. 8வது ஸ்லோகம். हरे कृष्ण प्रभु जी। हरे कृष्ण। शरीरं यदवाप्नोति यच्छाप्युत्क्रामतीश्वरः गृहीत्वैतानि संयाति वायुर्गन्धानि वाचयात्। हरे कृष्ण प्रभु जी। இது மோசமான ஸ்லோகம் ஆச்சு. இது மோசமான ஸ்லோகம் இல்ல, ரொம்ப டைம் எடுக்கும் இந்த ஸ்லோகம். நிறைய சொல்லணும் ஆசைப்படுவேன் நான் இதுல, ஏன்னா டைம் எடுக்கும். சரி, இருந்தாலும் ஒரு 10 நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல. இதுல என்ன சொல்ல வர்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதே மாதிரி ஏற்கனவே படிச்சிருக்கோம் பிரபு. இது மாதிரி மாதாஜி இதே மாதிரி ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க, படிச்சிருக்கோம். காற்று வந்து மனத்தை நறுமணத்தை சுமந்து போறாப்புல ஒரு உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு ஆத்மா வந்து போகுது அப்படிங்கிறது. ஹரே கிருஷ்ணா. ஏன்னா நம்ம அதே கிளாஸ் எடுத்துக்கிட்டே இருக்கனால நமக்கு அது அப்படியே மனப்பாடம் ஆயிடுச்சு இல்லையா? காட்டு நறுமணத்தை தாங்கி செல்வதை போல ஜட உலகில் இருக்கும் உயிர் வாழி ஒரு உடல் இருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கிறது. இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறு உடலை ஏற்பதற்காக இதனை கைவிடுகிறான். இதோட கண்டினியூட்டி தான் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ஸ்லோகம் பாருங்க, அதே 9வது ஸ்லோகம் பாருங்க. இவ்வாறு வேறொரு சூதல உடலை பெறும் உயிர் வாழி மனதையும் மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண்ணு, நாக்கு, மூக்கு, தொடுபுலன் ஆகியவற்றை அடைகிறான். இதன் மூலம் ஒரு குறிப்பிட்ட பல இன்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கிறான். அப்ப இந்த 8வது பதம் நம்ம என்ன சொல்லி கொடுக்குது பாருங்க. காட்டு நறுமணத்தை தாங்கி செல்வது போல, காற்றில் உள்ள ஸ்மெல் எப்படி அப்படியே டிராவல் ஆகுது, அது போல ஜட உலகில் இருக்கும் உயிர் வாழி ஒரு உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கிறது. உடல் சுமந்து செல்லாதே, என்ன உடல் சுமந்து செல்லும்? புஷ்பமாத்தை சொல்லாதீங்க. சூக்ஷ்ம உடல். சூட்சம உடல். ஹரிபோல் மாதாஜி. சூட்சம உடல். அப்போ சூட்சம உடல் நம்மள தாங்கி செல்லுது. அது என்னன்னா அந்த பொய் அகங்காரம், அந்த மனம், அந்த புத்தி. அது பௌதிகமும் இருக்கும், ஆன்மீகமும் இருக்கும். ஆன்மீகம் கொஞ்சமா இருக்கும், பௌதிகம் அதிகமா இருக்கும். அதான் நம்ம அந்த உடல் கிடைச்சிருக்கு இல்லைங்களா? அந்த தாற்பயம் மட்டும் புரிஞ்சுக்கிட்டுனா போதும் நமக்கு. பக்தி ரொம்ப அழகா பகவான் கொடுப்போம். அப்ப ஜட உடல் இருக்கும் உயிர் வாழி ஒரு உடலிருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கிறது. இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்ற, அப்ப ஒரு வகையான உடல்னா பகவானே தீர்மானிக்கல பாருங்க, இந்த உடல் தான் கிடைக்கும் தீர்மானிக்கல. ஆனா வேதங்களை சொல்லியிருக்காரு, இந்த பாவம் பண்ணினா இந்த புண்ணியம் பண்ண இந்த உடல் கிடைக்கணும். இந்த பகவத்கீதையிலையும் சொல்லியிருக்கார், வேதங்களையும் கொடுத்திருக்கிறார். ஆனா இங்க தீர்மானம் கொடுக்கல பாருங்க, ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்க. ஒரு வகையான உடலை பெற்று அப்படின்றார். அப்ப நாம என்ன கர்மா செய்யறோமோ அதுக்கு ஏத்த உடல் நமக்கு கிடைக்கும். மீண்டும் வேறு உடலை ஏற்பதற்காக இதனை கைவிடுகிறான். அப்ப இந்த உடலை விட்டுட்டு வேற உடலுக்கு மாற்றம் வரும் இல்லைங்களா? அதுதான் என்ன சொல்ற, மறுபிரிவு சக்கரம். அப்படியே திரும்ப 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 பிறப்பு இறப்பு முதுமை நோயில மாறி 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 நம்ம பிறக்கிறோம். பிறப்பு இறப்பு முதுமை நோய், இந்த மாதிரி இந்த 4 விதமான சம்சார சாகரத்துல நாம மாட்டின்னு தவிக்கிறோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்ப பௌதிக உலகில் மற்றும் தவிர்க்க முடியாதது நாம் மாற்றத்தினால் உயர்கிறோமோ அல்லது தாழ்கிறோமா? நம்ம மாற்றத்தினால். இந்த மாற்றத்தை தவிர்க்கணும்னா பகவானுக்கு ஹரிபக்தி தான் நமக்கு வேணும் இல்லைங்களா? ஹரிபக்தி தான் வேணும். அப்ப உடல் மாற்றம் காட்டு நறுமணத்தை தாங்கி செல்வது போல. இன்னும் விவரம் பண்ண, மரண நேரத்தில் அவன் உருவாக்கிய உணர்வு அவனை அடுத்த உடலுக்கு கொண்டு செல்கிறது. மரண நேரத்தில் அவன் உருவாக்கிய உணர்வு அவனை அடுத்த உடலுக்கு கொண்டு செல்கிறது. அதே மாதிரி அந்த உணர்வு அவன் தன் வாழ்க்கையை முழுவதும் எப்படி வாழ்கிறான் என்பதை சார்ந்தே அமைகிறது. அதனால் பொறுப்பாக நடந்து கொள்ளுங்கள், எதிர்காலம் இப்பொழுது வடிவமைக்கப்படுகிறது. இப்ப நாம தான் கட்டமைக்கிறோம். பகவான் தாய் தந்தையும் அம்மாவோ அப்பாவோ பிள்ளையோ சமுதாயமே கிடையாது, நாம தான் வடிவமைக்கிறோம். அடுத்த உடலுக்கான வடிவமைப்பு நாம இந்த பௌதிக உடல்ல இருக்கும்போது செஞ்சுட்டு இருக்கோம்.
செய்யணுமா செய்யக்கூடாதா நாம தீர்மானிக்கணும். சரிங்களா? நம்ம வாழ்க்கையை நாம எப்படி தீர்மானிக்கிறோம் பார்த்தீங்கன்னா, ஆன்மீக தன்மையோட பகவானோட உணர்வோட பகவானை மையப்படுத்தி நம்ம செயல்படும் போது பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இந்த உடலை விடும்போது நம்ம அதான் எப்பவுமே இந்த 8வது அத்தியாயத்துல படிச்சோம் இல்லைங்களா? இறக்கும் தருவாயில எப்படி நம்ம பகவானுக்கு பக்தி கொடுக்கணும் அப்படின்றத பகவான் ரொம்ப அழகா சொல்றாரு. அந்த மாதிரி நம்மளோட செயல்பாடு இருக்கணும். எப்பவுமே ஹரிபக்தி தான். நம்ம ஏற்கனவே ஒரு கிளாஸ்ல சொல்லியிருக்கோம். நேற்று ஒரு கிளாஸ், முந்தின கிளாஸ் நம்ம சொல்லியிருக்கோம். வீட்டுல கணவர் பேர் வேற மாதிரி பேர் இருக்கும். ஏதாவது ஒரு பேர் இருக்கும். பகவான் பேர் இருந்ததுன்னா விட்டுருங்க. இல்லைன்னா செல்லமா நீங்க நம்ம குழந்தைகளை கூப்பிடுவோம் இல்லையா? செல்லமா, வா செல்லம், உட்கார செல்லம், படு செல்லம், குச்சி செல்லம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி கணவருக்கு ஒரு பகவானோட பேர் வச்சிருங்க. அதே மாதிரி மனைவிக்கு ராதியோட பேர் வச்சிருங்க. பிள்ளைகளையும் அதே மாதிரி ஒரு பேரை வச்சு கூப்பிடுங்க. அதே மாதிரி கூட்டு பாருங்களேன். அதி உத்தம நிலை வரும். அது அந்த மாதிரி கூப்பிட்டுட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா, அஜிம்லான் மாதிரி இறக்கும் தருவாயிலே பகவான் நாமத்தை சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. கடைசி இறக்கும் தருவாயிலே பகவான் நாமத்தை எப்படி அஜிம்லான் சொன்னா அது மாதிரி நாம சொல்ல ஆரம்பிச்சிருவோம். கணவனை வந்து கிருஷ்ணா, கோவிந்தா, மாதவான்னு சொல்லுங்க, தப்பே இல்லை. ராதி அதே மாதிரி தாயார், உங்க மனைவி அப்படி சொல்லுங்க. கனகவரி தாயாருக்கு எத்தனை பேர், லட்சுமி தாயாருக்கு எவ்வளவு பேர் இருக்கு, 1000 லட்சம் நாமம் இருக்கு தாயாருக்கு. அந்த மாதிரி நாமத்தை வச்சு கூப்பிடுங்க. பிள்ளைகளையும் அதே மாதிரி கூப்பிட்டு பாருங்க. அதுதான் ஹரிபக்தி. ஹரிபக்தியோட கூட ஆரம்பிச்சிடும். நாம ஏதோ ஒரு பேர் வச்சிருக்கோம். எங்களுக்கு அதுதான் வந்து பாத்தீங்கன்னா, எனக்கு வந்து உண்மையான பேரு சிங்கான செல்வம். ஆனா வந்து எனக்கு குரு மகாராஜா வச்ச பேர் வந்து பாத்தீங்கன்னா சிங்க பலராமதாஸ். இப்ப அதை கூப்பிட என்ன ஆகும் பாருங்க, அந்த பேர் வந்து பாத்தீங்கன்னா அவளை அப்படியே அப்படி ஒரு மாதிரி ஆன்மீகம் கொண்டு போகும் இல்லைங்களா? நம்ம காதுலயும் நம்ம அந்த பேர் வச்சு நம்மளை கூப்பிடும் போது நான் திரும்பி பார்ப்பேன். அது எனக்கு அந்த காலத்துல விடும்போது நானும் ஆன்மீகத்துல போவேன் இல்லைங்களா? அதனால அந்த பேரை வச்சு கூப்பிடுங்க. ஏன்னா கூப்பிட பகவான் நாமம் சொல்ல நமக்கு வந்து கண்டிப்பா முக்தி கிடைக்கும் இல்லைங்களா? ஹரிபக்தியோட இருப்போம். ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு இந்த 9வது பதம் படிப்போம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய் கிருப சிந்து ஏவ சபனானாம் பகவனிய வைஷ்ணவியோ நம நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்துக்கு ஜெய. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரி ஹரி ஹரே ராம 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 ஹரி ஹரி. கிருஷ்ணா டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி.